வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டோசர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா HMT 5911 மாடலு. வண்டியோட இயர் ஆஃப் மாடல் பார்த்தீங்கன்னா 2000 மாடலுங்க. வண்டிக்கு புக்கு பேப்பரு எல்லாமே கரண்ட்டில் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஒரிஜினாலிட்டிங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது டோசர் மவுண்டிங் பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் இந்திரா இண்டஸ்ட்ரியில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி இப்போ இருக்கிற வாக்கில் அப்படியே கொடுத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தெளிவான கண்டிஷன் வண்டிங்க. பின்னால் 16 சைஸ் டயருங்க. முன்னால் பார்த்தீங்கன்னா 6.5க்கு 20ங்கிற டயருங்க. வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.25 கேட்குறாங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸ்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் பார்த்தா அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசிங்க. தேவைப்படுறவங்க ஓனர் கான்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.